ஹாய் ஹலோ மக்களே, இப்போ நம்ம எந்த ஃபோன் அன்பாக்சிங் வீடியோ பார்க்க போகிறோன்னா போக்கோவோட C71. இது பார்த்தீங்கன்னா போக்கோவோட பேசிக் வெர்ஷன் தான். இது என்னென்னா கொஞ்சம் வயசானவங்க அந்த மாதிரி யூஸ் பண்ணுறவங்களுக்கு ஓகே. நார்மலாக பசங்க யூஸ் பண்ணணும்னா கண்டிப்பாக இது யூஸ் பண்ண முடியாது, கொஞ்சம் ஸ்லோவாக இருக்கும் ரொம்ப. வயசானவங்களுக்குன்னா ஓகே தான். இது என்னென்னா இந்த ப்ரைஸுக்கு என்ன ஒர்த்துனா பேட்டரி நல்லா நிற்கும். அதை விட்டிங்கன்னா டிஸ்பிளே பெரிய டிஸ்பிளே, வாட்ஸ்அப்பு, ஃபேஸ்புக்கு, யூடியூப்பு அந்த மாதிரி பேசிக்காக வயசானவங்க யூஸ் பண்ணலாம். நல்லாயிருக்கும் ஃபோனு.